everyone, எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு our சேனல். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்த வீடியோ. நானும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து சந்தைக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். எங்களுக்கு வந்து வீட்டு பக்கத்தில் எந்த ஷாப்ஸும் கிடையாது. ஃப்ரைடே மார்க்கெட் ஒன் தான் வந்து காய்கறி வாங்குறது. அந்த 1 வீக்கு தேவையானதான் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து 2 சைடு வந்து கடை போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே இந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 40 கிலோமீட்டர்ஸ்க்கு இந்த ஒரு மார்க்கெட் தான் வந்து பெரிய மார்க்கெட். கொளத்தூர் சந்தைன்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே வீட்டுக்கு தேவையான சாமான், மளிகை சாமான், காய்கறி, பழ வகை எல்லாமே வந்து கிடைக்கும் இந்த ஒரு மார்க்கெட்டில். ஸோ வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்க போகிற இடத்துல பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இடம் வந்து நிறைய காலியாக இருக்கும். அங்கே ஃபுல்லாகவே வந்து மார்க்கெட் தான் போட்டிருப்பாங்க. பட் இப்போ வந்து கொரோனா லாக்டவுன் முடிஞ்சு 3 வீக்ஸாக தான் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு இன்னும் வந்து கடையில வர ஆரம்பிக்கல. நான் வந்து இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு கிளம்ப போகிறேன். அவ்வளோதான். நான் அதிகமாக யார்கிட்ட பேசி அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து வீடியோ ஷூட் பண்ணல. எனக்கு தேவையானதை வந்து வாங்கினதை காமிச்சிருக்கேன், அப்புறம் காய்கறியெல்லாம் காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சந்தை. வியாழக்கிழமை நைட்லேருந்தே வந்து லோட்லாம் வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். வியாழக்கிழமை நைட்லேருந்து வெள்ளிக்கிழமை காலைல ஒரு 11 மணி வரைக்குமே காய்கறிலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் வெயில் வர ஆரம்பிக்கிறனால காய்கறிலாம் வாட ஆரம்பிச்சிடும். 11 மணிக்கெலாம் வந்து எல்லாத்தையும் வந்து வாங்கிடுவோம் போயிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போனோம்னா வந்து நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கடை வந்து வச்சுருப்போம். அந்த புதினா கொத்தமல்லிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா இருப்பாங்க. போனது இந்த அக்கா வந்து நான் எவ்வளோக்கு வாங்கணும்னு தெரிய எடுத்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு அதுக்கெலாம் வந்து தனியாக ஒரு கடை இருக்கும். போனது அவங்க எனக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான சுண்ணாம்பு எல்லாமே வந்து கிடைக்கும். பூக்கடைக்காரனாவும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸு. போனதுமே வந்துட்டு சாமி பூ தானே அப்படின்னு வந்து எடுத்து கட்டி கொடுத்துருவாங்க. ஸோ போனது கடன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுவோம். கொரோனா டைம் அப்படிங்கிறனால குயிக்காக வந்து தேவையானதை மட்டும் வாங்கிட்டு சீக்கிரமாக வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவோம். ஸோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். எனக்கா நான் நீங்கள் சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. பயங்கரமான வெயில். மாஸ்க் போட்டிருக்கிறதுக்கு ஒன்றுமே முடியல வெயிலில். எப்படா வீடு வருவோன்னு ஆகிப்போச்சு. சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து மடித்து எடுத்துக்கணும். அதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த ஒர்க் வந்து கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு காய்கறிலாம் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணோம். லஞ்ச் வந்து ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான். ரசமும் பொட்டேட்டோ ஃப்ரையும், உருளைக்கிழங்கு வந்து ஒரு மாதிரி ஃப்ரை மாதிரி. ஸோ அந்த 2 எப்படி பண்ணாங்கிறத இப்போ வந்து நான் ரெகுலராக எப்படி காய்கறியெல்லாம் கழுவேன், ஸ்டோர் பண்ணுவேன் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸில் காமிச்சிட்டேன். ஸோ திரும்ப காமிச்சு அதை வந்து போர் அடிக்க விரும்பல. நான் வந்து எப்பயுமே எப்படி கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கும் பண்ணி வைக்க போகிறேன். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்த வேலை வந்து நம்ம பார்க்கலாம். அன்றைக்கி வந்து ரொம்ப வெயிலாக இருந்தது. ஸோ வந்ததுமே வந்து அந்த வேலையை பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் அடுத்த வேலையை வந்து பார்க்க போனேன். உருளைக்கிழங்கு கோயிலுக்கு நான் குட்டி உருளைக்கிழங்கா வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பேபி பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி அதில் வந்து கொஞ்சம் நாள் வந்து செய்ய போகிறேன். இன்னொரு நாள் வந்து பாதி செஞ்சுக்கலாம். ஸோ வந்து ஐயப்பழம் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். 1/2 கிலோ தான் வாங்கினேன். 1/2 கிலோவே நிறைய ஒரு குட்டி உருளைக்கிழங்கா இருக்கிறனால. ஸோ இன்றைக்கி வந்து இது மட்டும்தான் வந்து நான் செய்ய போகிறேன். ரிமைனிங் இருக்கிறத நெக்ஸ்ட் வீக் வந்து செய்யலாம். ரிமைனிங் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் வந்து செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஓகே, இதை வந்து நான் குக்கரில் வந்து போட்டு வைக்க போகிறேன். ரசத்துக்கு வந்து புளி ஊற வைக்க போகிறேன். ஒரு சின்ன சைஸ் புளி வந்து நான் எப்பயுமே வந்து இந்த பாத்திரம் வந்து ரசத்துக்கு தனியாக வச்சுக்குவேன். இதில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுன்னா 2 நாளைக்கு வந்து ரசம் வரும். ஸோ இந்த அளவுக்கு புளி எடுத்துட்டு இந்த பாத்திரத்தில் வர மாதிரி
வச்சிருவேன். இப்போ தண்ணி ஊற்றி வச்சுட்டு இதை வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இப்போ சின்ன குக்கரில் போட்டு இதுலேயே வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு தண்ணி வந்து உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு ஊற்றி 4 விசில் விட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் பெரிய குக்கர் வைக்கிற மாதிரி இருந்தால் 2 விசில் இல்லை வந்து 1 விசில்லையே பார்த்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப கொலன்னு போனால் இது வந்து நல்லா இருக்காது. ஆனால் கரெக்டாக வந்து ரொம்பவும் காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வெந்திருக்கக்கூடாது, கரெக்டான பத்திரம் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து விசில் போட்டு வச்சிடலாம். அதே மாதிரி ரசத்துக்கு புளி தண்ணி ஊற்றி அதையும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா ஊற விட்டுடலாம். அந்த 2 ரெடி ஆகிற கேப் வந்து அந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். ஸோ வந்து காலையில் சூப் வச்சு குடிக்கல. அதனால் வந்து இன்றைக்கி நான் ஆப்பிள் ஜூஸ் வந்து போட போகிறேன். இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸில் வந்து இந்த மாதிரி ஏதாவது டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்க ஏதாவது வந்து சாப்பிட்டே இருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் ஜூஸ். ஆப்பிள் வந்து நார்மலாக வந்து தோல் சீவி பால் ஊற்றி அடித்து குடிக்க போகிறோம். இதில் நான் வந்து எந்த சுகர் எதுவுமே வந்து ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து தேன் ஊற்றி நீங்கள் வந்து இதை வந்து குடிச்சிக்கலாம். அது வந்து ஒரு ஹெல்த்தியர் ஆப்ஷன். நான் வந்து எதுவுமே ஊற்றலை. ஜஸ்ட் வந்து ஆப்பிள் கட் பண்ணி போட்டு அந்த ஸ்வீட்னஸே போதும் பால் மட்டும் ஊற்றி அடித்து ஜூஸ் ரெடி பண்ணி நாங்கள் குடித்தோம். உருளைக்கிழங்கு போட்டு வச்சது பார்த்திங்கன்னா 4 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் ஆப்பிள் ஜூஸ் வந்து அடிச்சு வச்சேன் பார்த்திங்களா, அது வந்து ஸ்வீட்னஸ் அது வந்து இல்லாதனால டேஸ்ட் பண்ணி குடிக்க முடியாது. அதனால் வந்து ஒரே கல்ப்பில் வந்து அடிக்க போகிறேன். இல்லைன்னா வந்து சத்தியமாக குடிக்கவே முடியாது. ரொம்ப கட்டாயம் இப்போ வந்து டீஹைட்ரேட்டாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரிலாம் வந்து குடிச்சிட்ருக்கேன். நார்மலாக வந்து இந்த மாதிரி குடிக்கிற பர்சன்லாம் நான் வந்து கிடையாது. அவ்வளோக்கு எதை விரும்பி சாப்பிட மாட்டேன். ஃப்ரூட்ஸ் வந்து சுத்தமாகவே நான் வந்து சாப்பிட மாட்டேன். உருளைக்கிழங்கு வந்து இப்போ தோல் உரித்து வந்து எடுத்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கொலன்னு இல்லை, ரொம்ப காயம் இல்லை, ஈஸியாக வந்து உரிக்க வரணும். அந்த பதத்தில் வந்து உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேபி பொட்டேட்டோஸ் வந்து ஃபுல்லாக வந்து நிறைய பேர் சமைப்பாங்க அப்படியே முழுசாக போட்டு. பட் அப்படி போட்டால் வந்து உள்ளே வந்து அந்த இது இறங்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் நான் இப்படி வந்து ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். எல்லாமே வந்து இந்த மாதிரி ரவுண்டாக ஸ்லைஸாக பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குள்ளேயும் வந்து அந்த காரம் உப்பு எல்லாம் இருக்குன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு மேலே கிறிஸ்பியாக உள்ள நல்லா வந்து இதாக இருக்கும். எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கடுகு, சோம்பு இந்த 2 போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 4 வரமிளகாய் வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா பூண்டு 4 பல் தட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோக்கா பிடிக்காது, அதனால் வந்து பூண்டு நான் சேர்க்கல. இதை மட்டும் நல்லா வந்து வரமிளகாய் நல்லா எண்ணெய் பொரிய விட்டுட்டு அதில் வந்து நம்ம ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி மசாலா ஐட்டம் சேர்த்துறதுக்கு முன்னாடியே உருளைக்கிழங்கு ஒரு வாட்டி நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிடுங்க. அதோட ஓரெல்லாம் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாயிரும், லைட்டாக வந்து கிறிஸ்பாயிரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாத்தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும் போது போட்டோம். இருந்தாலும் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கணும். அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டு எல்லாமே வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் பிட்வீனில் வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி அடிப்பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ஏன்னா வரமிளகாத்தூள் போட்டிருக்கனால காட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி வந்திருக்குன்னு. எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்தோட, தயிரோட, சாம்பார் எல்லாத்துக்குமே வந்து செம்மையான சைடிஷ். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்கான ஒரு சிம்பிளான ரெசிபி, சீக்கிரம் செஞ்சிடலாம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரசம் ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இருக்குது. அந்த வீடியோட கார்ட்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் வந்து ரசம் எப்படி வைப்பேனோ அதில் வந்து காமிச்சிருப்பேன். ஸோ இந்த ஒர்க்கில் வந்து மதியம் வந்து லஞ்ச் ஒர்க் வந்து முடிச்சிட்டேன். இப்போ ரீசெண்டாக வந்து பாப்பா ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டா. ஸோ வந்து அவளுக்கு காலையில் டிஃபன் கொண்டு அப்புறம் ஹஸ்பண்ட் கொண்டு அந்த மாதிரி செய்கிறனால மதியம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி மதியம் வந்து நாங்கள் செஞ்சுக்கிறோம். உண்மையாக வந்து சொல்லப்போனால் அவங்க டிஃபன் கொண்டு போனாலும் பத்துறது தான், அதனால் நாங்கள் கொஞ்சம் சூடாக செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். இப்போ எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்றலாம். சமையல் வேலை முடிச்சிட்டேன். அதே மாதிரி காய்கறியில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி கீழே ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அப்புறம் உள்ளே வச்சது போக ரிமைனிங் இருக்க தக்காளி அதை போட்டு வச்சுக்கிறேன். நான் பெரிய உருளைக்கிழங்கும் வாங்கியிருந்தேன், சின்ன உருளைக்கிழங்கும் வாங்கியிருந்தேன். ஸோ ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்ருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நாட்டு பன்னீர் ரோஜா இருக்குது. ஸோ அது வந்து நான் இந்த மாதிரி காய வச்சிட்ருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பவுடர் வந்து ரெடி பண்ணுறதுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே வந்து போட்டுக்கலாம். ஸோ அதுக்காக இப்போ கொஞ்ச நாளாக வந்து காய வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு 6 to 7 பூ வந்து பூத்துச்சு. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் பிச்சு போட்டு நிழல்லையே வந்து காய வச்சிட்ருக்கேன். ஸோ இந்த இது வந்து குயிக்காக உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நிறையா சேர்ந்ததுக்கப்புறம் செய்யலான்னு இருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்டு தூங்கிட்டேன். ஈவினிங் பார்க்கலாம். எழுந்திரிச்சிட்டேன். இப்போ என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா மதியம் வந்து கழுவி காய வச்ச பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் வந்து டீக்ளட்டர் பண்ணிவிட்டு அந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு பால் வந்து கடையில் வாங்கின பால் வந்து இன்னொரு டைம் காய வைப்பேன். அதை காய வச்சுட்டு அந்த பாத்திரம் எல்லாமே வந்து கழுவிட்டு காஃபி வச்சு குடிச்சிட்டு அப்புறம் இன்னொரு முக்கியமான வேலை வந்து அன்றைக்கி ஈவினிங் இருந்தது. அது என்னன்னு வந்து சொல்கிறேன், பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு வேலையாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எங்கிட்ட இருக்க ஒரு ஹேபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சிங்கில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பாத்திரம் வந்து சேர விட மாட்டேன். அதே மாதிரி கிச்சனை வந்து எனி டைம் வந்து நீட்டாக தான் வச்சுருப்பேன். அது நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியல. எனக்கு கிச்சன் வந்து கஜகஜன்னு இருந்தால் பிடிக்காது, வேலை செய்ய முடியாது. ஸோ எல்லா டைமுமே வந்து க்ளீனாக வச்சுருப்பேன். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஈவினிங் டைம் போய் கைகள் மூஞ்சி கழுவிட்டு வந்துடலாம். ஓகே, ஈவினிங் வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டேன். மதியம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு தூங்கிட்டேன். காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரோஸ் வந்து போட்டு வளர வச்சுட்டு தூங்கிட்டேன். அதெல்லாம் வந்து நான் எதுவுமே ஷூட் பண்ணல. ஒரு 4:10 காட்ட வேக்கப் பண்ணேன். வேக்கப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரம் தான் அதை கழுவி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 5:10 ஆகிடுச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே வந்து குர்த்தி கலெக்ஷன் வீடியோ வந்து நான் போடணும். ஸோ அதுக்காக எங்கள் வீட்டில் வந்து டவர் இருக்காது. நான் எப்பயுமே வீடியோ போடணும்னா கீழே ஒரு கார்டு இருக்கும், அந்த கார்டுக்குள்ளே போய் தான் வந்து அப்லோட் பண்ணிட்டு வந்து வச்சுட்டு கரெக்டாக அந்த டைம் ஆனதும் வந்து பப்ளிஷ் பண்ணுவேன். அப்படி தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் என்ன தம்ப்நெயில் ரெடி பண்ணவே இல்லை. தம்ப்நெயிலுக்கு வந்து பிக்சர் வேணும், நல்ல பிக்சராக வேணும். ஸோ அதுக்காக பாப்பா வரணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ வரதுக்குள்ளே போயிட்டு அப்லோட் போட்டு வந்து வச்சுக்கிட்டோம்னா வந்ததும் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு குயிக்காக வந்து தமிழ் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி அதான் ஒர்க்கு. ஒரு 6 o'clock வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன்னா 6 o'clock மேலே பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பட் வந்து போக முடியலன்னு தெரில. போனால் அங்கே காமிக்கிறேன், அப்படின்னா வீட்டை வந்து சாமி கும்பிடுவோம், அவ்வளோதான். சரி வாங்க அப்படி பார்க்கலாம். ஓகே, போய் ரெடி ஆயிடுச்சு. போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த இடத்துக்கு தான் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ண வருவேன். ஆக்சுவலாக அங்கே பார்த்தீங்கன்னா கோசப்பட காய் வந்து போட்டு வச்சுட்டாங்க. ஸோ ரோட்டுக்கு இந்த பக்கம் நின்று தான் இப்போ அப்படியே நின்று அப்லோட் பண்ணிட்டு வந்துடுவேன். இந்த இடத்துல வந்து நல்லா டவர் கிடைக்கும் எனக்கு. ஓகே, வீடியோ அப்லோட் போட்டாச்சு. வீட்டுக்கு போயிட்டு இப்போ வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். வீடியோ ஒர்க்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து செட்டில் ஆகும்போதே மணி பார்த்திங்கன்னா 6 ஆயிடுச்சு. அதுக்கு மேலே என்னால் வந்து தம்பி தூக்கிட்டு கோயிலுக்கு போக முடியாது. பொழுது இறங்கினதுக்கப்புறம் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிம்பாங்க. அதனால் வந்துட்டு வீட்லேயே வந்து நான் இன்றைக்கி சாமி கும்பிட்டேன். ஓகே, அவ்வளோதான் மீன்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அந்த இது நான் ஃபோட்டோ எடுத்ததை வந்து குட்டி குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஒர்க் வந்து முடிச்சிட்டேன். 6:30 வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், அந்த ஒர்க் முடிஞ்சுது. இப்போ வந்து சாமி கும்பிட்டாச்சு. டைம் வந்து 6:30 ஆயிடுச்சு. பால் வந்து காய வச்சுட்டேன். கிச்சனில் வந்து வேறு எந்த ஒர்க்கும் இல்லை, க்ளீனாக தான் இருக்குது கிச்சன். நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தக்காளி சாதம் வந்து செய்ய போகிறேன். குக்கரில் செய்கிற தக்காளி சாதம் அதுதான் வந்து கொஞ்சம் குயிக்காக செய்ய முடியும். மாவில்லை எங்கள்கிட்ட வந்து அரிசி ஊற வைக்கணும், நாளைக்கு காலையில் வந்து ஆட்டணும். அதனால் வந்துட்டு வேறு ஆப்ஷன் இல்லை. உப்புமா வந்து முந்தாரத்து செஞ்ச ஆப்ஷன் அதனால் இன்றைக்கி வந்து தக்காளி சாப்பாடு. மத்தியானம் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை செஞ்சிருந்தேன், அது வந்து கொஞ்சம் மீறி இருக்குது. தயிர் வந்து கொஞ்சம் கறி ஊற்றினது இருக்குது. ஸோ வந்துட்டு தக்காளி சாப்பாடு செஞ்சுட்டு வேலையை முடிச்சுக்கலாம். குயிக்கான ரெசிபி தான், அவ்வளோதான். நைட்டு டின்னர் வந்து அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ